ஹாய், ஹலோ, வணக்கம், வெல்கம் பேக். அம்சரஜ் ஃப்ரம் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மாஸ்டரி 4.0. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான ப்ராடக்ட்டுங்க. கண்டிப்பா மியூசிக் லவ்வர்ஸ்க்கு எல்லாருமே இந்த ப்ராடக்ட்ட வந்து பிரிஃபரன்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். சரிங்களா? இந்த ப்ராடக்ட்ட நீங்க ஒரு அஃபிலியேட் பார்ட்னரா Amazonல ஜாயின் பண்ணிட்டு புரமோட் பண்றது மூலியமா ஒரு 30 டேஸ்ல உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீன்ல பாருங்க. ரூ. 1,12,485. சரிங்களா? இந்த ரூ. 1,12,485 இந்த அளவுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து உண்மையிலேயே ஒரு டிமாண்டடா? நான் ஏன் இந்த ப்ராடக்ட்ட சஜெஸ்ட் பண்றேன் அப்படின்றது எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்க கத்துக்கணும். ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டிங் கத்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமான ஒரு லைஃப் ஸ்டைல்ல உள்ள வரணும். சரிங்களா? உங்களுடைய இருக்கக்கூடிய இப்ப இந்த ஒரு சிச்சுவேஷன நீங்க கண்டிப்பா மாத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோவ பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரிங்களா? அதேபோல இப்ப வந்து நீங்க ஏதோ ஒரு இடத்துல அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வந்து கோர்ஸ் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? பட் என்ன ப்ராடக்ட் எடுத்து வொர்க் அவுட் பண்ற கிளாரிட்டியும் உங்களுக்கு இல்ல அப்படின்னாலும், நீங்களும் இந்த மாரி ஒரு ப்ராடக்ட்ட எடுத்து நீங்க வொர்க் அவுட் பண்றது மூலியமா நீங்களும் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமான ஒரு லைஃப் ஸ்டைல்ல வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி, நம்ம இது என்ன ப்ராடக்ட்ன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1500 ஓகேங்களா? போட் அவாந்தே பார் 1500 சொல்லுவாங்க. 2.1 சேனல் ஒரு சவுண்ட் பார்ங்க அது. சரிங்களா? இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, போட்டோடைய பிராண்ட்ல இருந்து வந்த ஒரு சவுண்ட் பார். சரிங்களா? இது நல்லா இருக்கு. பாருங்க, லுக் அண்ட் ஃபீல் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. அண்ட் வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு 120 வாட்ஸ் ஆர்எம்எஸ் அண்ட் சப்வூஃபர் இருக்கு. சரிங்களா? அதே மாரி இது வந்து நல்ல ஒரு பாஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து ஒரு ஹோம் தியேட்டர் வந்து உண்மையிலேயே ஒரு வீட்ல வந்து நீங்க அந்த ஒரு மியூசிக் லிசனிங் எக்ஸ்பீரியன்ஸ வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் தான் சொல்லுவேன். சரிங்களா? இந்த பிராண்ட் வந்து இன்னைக்கு 56% டிஸ்கவுண்ட்ல. சரிங்களா? கிட்டத்தட்ட ரூ. 16,990 வித்த ப்ராடக்ட் இன்னைக்கு வந்து ரூ. 7,499 விக்குது. சரிங்களா? நம்ம சின்ன ஒரு அஃபிலியேட் கால்குலேஷனுக்கு போயிரலாம். ரூ. 7,499 ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட் என்ன கேட்டகரில வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரில வருது. சவுண்ட் பார் ஸ்பீக்கர்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம Amazonல வந்து அமேசான் அட்வர்டைசிங் ஃபீ ஷெட்யூல்ஸ்ன்னு சொல்லிட்டு கூகுள்ல தேடினீங்கன்னா இந்த பேஜ் வந்துரும். இந்த பேஜ் வந்து என்னன்னா, அமேசான் வந்து இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டர்ஸ்க்குலாம் வந்து என்ன பெர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன்ஸ் குடுக்கலாம் அப்படின்றத ஒவ்வொரு கேட்டகரியும் சரிங்களா? அவங்க கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, 17 விதமான கேட்டகரி இருக்கு. இதுல 3,00,00,000 ஆக்டிவ் ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாமே 0.2% லிருந்து 9% கமிஷன் ரேட் வருதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த பேஜ் கிரியேட் பண்ணி குடுத்துருக்காங்க. இதுல நீங்க பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இதுல வருது? எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ல வருது. சரிங்களா? 5% டிஸ்கவுண்ட்ஸ் குடுக்குறாங்க. 5% கமிஷன்ஸ் குடுக்குறாங்க. ஸோ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரூ. 7,499 இன்டு 5 டிவைட் பை 100 விச் இஸ் 5% சரிங்களா? ஒரு கன்சியூமர் ஓகேங்களா? ஒரு கன்சியூமர் உங்களுடைய அ ரிவ்யூ ஆர்டிக்கிள்ல இருந்தோ, இல்ல YouTubeல இருந்தோ உங்க மூலியமா போயிட்டு Amazonல பை பண்றாருன்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 374.95 சரிங்களா? நீங்க எப்பயுமே அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமான ஒரு லைஃப் ஸ்டைல்ல உள்ள வரணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மைண்ட் செட் வந்து எப்பயுமே 10Xல இருக்கணும். சரிங்களா? நீங்க 10 சேல்ஸாவது ஒரு நாளைக்கு பண்ணணும். சரிங்களா? நீங்க எழுதுற ஒரு ஆர்டிக்கிளா இருக்கட்டும், நீங்க போடுற ரிவ்யூஸா இருக்கட்டும், அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 சேல் ஆகுறதுக்காக நீங்க பண்ணா மட்டும் தான், உங்களால நான் சொல்ற அமௌண்ட்ட வந்து ப்ரொஜெக்ஷன்ல எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள்ல வந்து உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 3,749.50 சரிங்களா? இது கன்சிஸ்டன்ட்டா ஒரு 30 டேஸ் நீங்க வொர்க் அவுட் பண்றீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 1,12,485 சரிங்களா? இந்த ரூ. 1,12,485ன்றது கிட்டத்தட்ட ஒரு 300 ப்ராடக்ட்டுங்க. சரிங்களா? 300 ப்ராடக்ட்ட நீங்க இந்த பிராண்ட்ல மூலியமா சேல் பண்ண முடியுமா? அப்படின்னா, இதுக்கு என்னலாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த இந்த இத வந்து முதல்ல வந்து ஒரு 3 டூல் எடுத்திருக்கேன். சரிங்களா? 4 டூலு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அ YouTubeல இந்த ப்ராடக்ட்ட உண்மையிலே தேடுறாங்களா? எப்படி தேடுறாங்க? அதே மாரி நம்ம வந்து Google சர்ச் ரிசல்ட்ல சரிங்களா? ஒரு 2 பிராண்டட் எடுத்திருக்கேன். ஒண்ணு எஸ்எம் ரஷ் எடுத்திருக்கேன். இன்னொன்னு வந்து ஒரு பெய்ட் டூல் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த பெய்ட் டூல்ல Googleல இந்த ப்ராடக்ட்ட எப்படியெல்லாம் தேடுறாங்க? சரிங்களா? என்ன மாரி கொ இது அந்த வேர்ட போட்டு தேடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதே மாரி இந்த ப்ராடக்ட் லாஸ்ட் 30 டேஸ்ல Amazonல எவ்வளோ சோல்ட் ஆயிருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். சரிங்களா? இந்த 4 டூல இப்ப பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த எஸ்இஎம் ரஷ்ஷ வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? எஸ்இஎம் ரஷ்ல பார்த்தீங்கன்னா, போட் ஆவந்தே அப்படின்னு நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஜெனரிக் டெர்மு. இந்தியாவுல ஓகேங்களா? இது எப்படிலாம் எடுத்துட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, போட் ஆவந்தேஸ் பார் அப்படின்னு 4,400 பேர் வந்து இந்த லாஸ்ட் 30 டேஸ்ல இந்த கூகுள்ல தேடியிருக்காங்க அப்படின்றத இந்த டூல் சொல்லுது. அண்ட் இதோட கீவேர்ட் டென்சிட்டி வந்து 25% இருக்கு. சரிங்களா? 25% இருந்தா நீங்க நார்மலா நல்லாவே இந்த கீவேர்ட வந்து நீங்க வந்து டார்கெட் பண்ணலாம். சரிங்களா? அதே மாரி போட் ஆவந்தே அப்படின்ட்டு
1900 பேர் தேடியிருக்காங்க. போட் அவந்தே 2000 1600 பேரு. ஸோ இதோட பேரண்ட் கேட்டகரில பார்த்தீங்கன்னா, நெறைய ப்ராடக்ட் இருக்குங்க. போட் அவந்தே சவுண்ட் பார் 1300 சரிங்களா? அதுக்கப்புறம் போட் அவந்தே பார் 1168 880 ஓகேங்களா? பாருங்க இங்க பாருங்க நம்மளுடைய எக்ஸாக்ட்டான கீவர்ட். போட் அவந்தே பார் 1500 590 ஓகேங்களா? போட் அவந்தே பார் 1550 ஸோ இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இந்த பேரண்ட் கேட்டகரில உண்மையிலேயே நெறைய கீவேர்ட்ஸ் வந்து தூக்கின்னு வருது. அண்ட் 1500க்கு ரிலவென்ட்டாவும் நெறைய இருக்கு. சரிங்களா? இதோட சர்ச் வால்யூம் இது மொத்தம் எவ்வளோ கீவேர்ட்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, 355 கீவேர்ட் வருது. இது டோட்டல் சர்ச் வால்யூம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 26,670 வந்து சர்ச் வால்யூம் லாஸ்ட் 30 டேஸ்ல கூகுள்ல இந்த மாரி வேர்ட்ஸ் எல்லாம் அப்பியர் ஆயிருக்கு. சரிங்களா? இத இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிட்டு, நான் எக்ஸாக்ட்டா என்ன பண்றேன்னா, போட் அவந்தே 1500ன்னே போட்டிருக்கேன். சரிங்களா? இந்தியாவுல இந்த பெய்ட் டூல் எப்படி எடுத்துட்டு வருதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க. நான் இத வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸ் இருக்குது இல்லையா? ஓகே. இப்ப வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, போட் ஆவந்தே பார் 1500ன்னு 530 பேர் தேடியிருக்காங்க கூகுள்ல லாஸ்ட் 30 டேஸ்ல. சரிங்களா? அண்ட் போட் 1500 ப்ளூடூத் ஸ்பீக்கர்ன்னு 410 பேர் தேடுறாங்க. போட் 1500 சவுண்ட் பார்ன்னு 390 பேர் தேடுறாங்க. ஓகேங்களா? போட் ஆவந்தே 1500ன்னு 270 பேரு. போட் ஆவந்தே 1500ன்னு சொல்லிட்டு ஸோ இந்த பாருங்க மிஸ்பெல்லே 110 பேர் தேடியிருக்காங்க. அண்ட் போட் ஆவந்தே பார் 1500 ரிவ்யூ பாருங்க எக்ஸாக்ட்டா இந்த ப்ராடக்ட்டுக்கு ரிவ்யூ வந்து 100 பேர் தேடிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாரி பாருங்க போட் அவந்தே பார் 1500 2.1 சேனல் ஹோம் தியேட்டர் சவுண்ட் பார்னே 60 பேர் தேடுறாங்க. ஆக இந்த ப்ராடக்ட் வந்து உண்மையிலேயே ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் சொல்வேன். சரிங்களா? சரி நீங்க YouTubeல போலாம். YouTubeல பாருங்க போட் சவுண்ட் பார் 1500 போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் வருது பாருங்க. YouTubeல போட் சவுண்ட் பார் 1500 110 பேர் தேடுறாங்க. போட் ஆவந்தே பார் 1200 80 வாட்ஸ் ஓகேங்களா? இது வந்து 2400 பேர் தேடுறாங்க. சரிங்களா? அண்ட் போட் 1500 சவுண்ட் பார்ன்னு 470 பேர் தேடிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதோட சர்ச் வால்யூம் நம்ம ஃபில்டர் பண்ணலாம். இது எப்படி வருது? ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இந்த போட் 1500 சவுண்ட் பார் பாருங்க இன்கிரீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட 691% வந்து இந்த கீவேர்ட் வந்து இது YouTubeல வந்து சர்ச் வால்யூம் வந்து அதிகமா இன்கிரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? காம்படிஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஹையரா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு மாசத்துல எவ்வளோ வருது சர்ச்சஸ்? 8210 சர்ச்சஸ் வந்து நீங்க YouTubeல வந்து இந்த பேரண்ட் கேட்டகரிக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஓகே. சரி. இது வந்து இப்ப வந்து YouTubeலயும் சரி, Googleலயும் சரி இந்த ப்ராடக்ட்க்கு தேடக்கூடிய இந்த கீவேர்ட்ஸ் வந்து நல்லாவே டிமாண்ட் இருக்கு. சரிங்களா? இப்ப நம்ம Amazonல இந்த ப்ராடக்ட் வந்து உண்மையிலேயே சோல்ட் ஆச்சா? இது எந்த அளவுக்கு இதா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சரிங்களா? இப்ப நான் என்ன பண்றேன்னா, இது வந்து ஒரு பெய்ட் டூல். ஓகேங்களா? இதுல பாருங்க போட் ஆவந்தே பார் 1500 2.1 சேனல் ஹோம் தியேட்டர் சவுண்ட் பார் வித் 120 வாட்ஸ் ஓகேங்களா? அந்த பாஸ் சவுண்ட் இருக்கு. போட் சிக்னேச்சர் சவுண்ட் ஓகேங்களா? போட்டோடைய சிக்னேச்சர் சவுண்ட் சூப்பரா இருக்குங்க. இது உண்மையிலேயே வயர்டு சரிங்களா? நல்ல ஒரு பிராண்ட் தான். இது யார் குடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அப்பரியோ ரீட்டெயில் பிரைவேட் லிமிடெட் குடுக்குறாங்க. 2 செல்லர் இருக்காங்க. இந்த ஒரு செல்லர நாம பார்ப்போம். இந்த லாஸ்ட் 30 டேஸ்ல இவங்க எவ்வளோ ப்ராடக்ட் சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்கன்னா, 1135 ப்ராடக்ட் போயிருக்குங்க. சரிங்களா? இவருக்கு வந்த வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 85,11,365 ரூபாய் இதுல வந்து எடுத்திருக்காரு. அண்ட் 4.3 ஸ்டார் ரேட்டிங் வந்து 4,899 பேர் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 2019ல பெஸ்ட் செல்லர் கேட்டகரியில அப்பயே வந்து இவர் உள்ள வந்துட்டாரு. சரிங்களா? அண்ட் வந்து லாஸ்ட் இயர் சேல் பாருங்க 17,546 ப்ராடக்ட் மூவ் ஆயிருக்கு. சரிங்களா? 1 ப்ராடக்ட் 2 ப்ராடக்ட் இல்ல வருஷத்துக்கு 17,546 ப்ராடக்ட் போகுது. நான் சொன்ன ப்ரொஜெக்ஷன் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 300 ப்ராடக்ட் சரிங்களா? ஒரு நாளைக்கு 10 ப்ராடக்ட் வீதமா ஒரு 30 நாள் உங்க ஆர்டிகிள்ல சேல் ஆகுது, இல்ல உங்க YouTube வீடியோ மூலியமா சேல் ஆகுதுன்னா, உங்களுக்கு வரக்கூடிய கமிஷன்ஸ் இவ்வளவா இருக்கும். சரிங்களா? இதே வந்து நீங்க ஒரு வருஷம் ஃபுல்லா நீங்க வொர்க் அவுட் பண்றீங்க. கண்டிப்பா இந்த இதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டெடி ஃபோக்கஸா நீங்க இதையே எடுத்து பண்றீங்க அப்படின்னா, யோசிச்சு பாருங்க. இந்த 17,546 ப்ராடக்ட் வருஷத்துக்கு மூவ் ஆகுறதுல, உங்களால எவ்வளோ செயல்பட முடியும்? உங்களால எவ்வளோ கமிஷன்ஸ் எடுக்க முடியுன்றத நீங்களே பாருங்க. சரிங்களா? சரி இதோட மந்த்லி சேல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த லாஸ்ட் 30 டேஸ்ல கொஞ்சம் இது சேல்ஸ் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? நம்ம என்ன பண்ணலாம்னா, மே 31ல இருந்து சரிங்களா? நேத்து ஜூன் 29 வரைக்கும் பார்க்கலாம். இதுல வந்து லோயஸ்ட்டா எந்த பாயிண்ட் லோயஸ்ட்டா எவ்வளோ எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜூன் 8ஆம் தேதி ஓகேங்களா 16 ப்ராடக்ட் போயிருக்கு. ஹையஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, ஜூன் 14ஆம் தேதி 80 ப்ராடக்ட் போயிருக்கு. இது லாஸ்ட் 30 டேஸ் உடைய ரிசல்ட்டுங்க. நான் ஏன் இந்த ப்ராடக்ட்ட சொல்றேன்னா, ஒவ்வொரு நாளும் பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ ப்ராடக்ட் போகுது?
40, 52, 71 சரிங்களா? லோயஸ்ட்டா 16, 17, 22, 24, 54, 50 சரிங்களா? ஒரு ஆவரேஜா ஒரு 20 ப்ராடக்ட்னே வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு நாளைக்கு 20 ப்ராடக்ட்னா, மாசத்துக்கு 600 ப்ராடக்ட் சரிங்களா? 600 ப்ராடக்ட் நீங்க சேல் பண்ணீங்கன்னா, உங்களுடைய இன்கம் எவ்வளோ ஆகும்னு பாருங்க. சரிங்களா? இது எங்க சாத்தியமாகும்னா, அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ல மட்டும் தான் சாத்தியமாகும். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்க நெறைய பேர் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இந்த அமேசான் வந்து பிரைஸ் கம்மி கமிஷன் குடுக்குறாங்க. இது ஏன் எல்லாரும் நீங்க வந்து எப்ப பாரு இந்த அமேசானே பேசிட்டு இருக்கீங்க. இது வந்து இன்னைக்கு வந்து இத வொர்க் அவுட் பண்ண முடியாது டெக்னிக் அப்படி இப்படின்னு நெறைய பேர் சொல்றாங்க. பட் உண்மையிலே அமேசானுடைய ஹிடன் பொட்டன்ஷியல் இந்தியாவுல யாருமே இல்ல. சரி யாருக்கும் சரியா தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு பெய்ட் டூல்ல உண்மையிலேயே அமேசான்ல இவ்ளோ ப்ராடக்ட் சேல் ஆயிருக்குன்னு எடுத்துட்டு வருது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா ஒண்ணு அஃபிலியேட் மார்க்கெட் இருப்பாங்க. இல்லன்னா அந்த மேனுஃபேக்சரருடைய டைரக்ட் செல்லர்ஸ் ஓகேங்களா? அவரு வந்து ஏதான ஒரு ஆட்ஸ் போட்டிருப்பாரு. இல்லன்னா ஏதான ஒரு இது பண்ணியிருப்பாரு. பட் மோஸ்ட்லி வந்து அமேசான்ல நெறைய பேர் ப்ராடக்ட் எடுத்து ரிவ்யூ பண்ணி தான் போடுறாங்க. சரிங்களா? அப்ப ஏதோ ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டர் இதுக்கு பின்னாடி வொர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஒருத்தர் இல்ல நெறைய பேர் கூட வொர்க் அவுட் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்க அந்த மாரி ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ல உள்ள வந்து இந்த மாரி ஒரு ஜென்யூனான மெத்தட் சரிங்களா? இன்னைக்கு $100 $200 வந்து நீங்க ஒரே நாள்ல சம்பாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காம்படிஷன்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கண்ட்ரி நீங்க டார்கெட் பண்றதுக்கு பதிலா, இந்தியாவுல இந்த அமேசான் உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. அமேசானுடைய டிமாண்ட் வந்து இந்தியாவுல ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. நீங்க பாருங்க இன்னைக்கு வீட்ல ஒரு ப்ராடக்ட் இல்லன்னா, நம்ம அமேசான்ல போடுறது போய் தேடுற அளவுக்கு வருது. சரிங்களா? அந்த மாரி ஒரு நீட்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு, நீங்க உங்க ப்ராடக்ட்ட நீங்க தெளிவா புரிய வைங்க. சரிங்களா? இந்த ப்ராடக்ட்ல இவ்வளோ இருக்கு. இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க. சரிங்களா? தாராளமா சொல்லலாம். அப்படி சொல்லும்போது, கண்டிப்பா அவங்க வந்து இந்த ப்ராடக்ட்ட உங்க மூலியமா வாங்குனாங்கன்னா, உங்களுக்கு கமிஷன்ஸ் வந்து ஜெனரேட் ஆயிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அமேசான ஏன் நான் டார்கெட் பண்றேன்னா, 1ஆம் தேதி ஆனா ஷார்ப்பா உங்களுக்கு இன்கம் மாரி ஒரு அமௌண்ட்ட போட்டுட்டே இருப்பான். சரிங்களா? ஒரு சின்ன அமௌண்ட்டா இருக்கட்டும், இல்ல பெரிய அமௌண்ட்டா இருக்கட்டும், உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா, 1ஆம் தேதி ஆனா ஷார்ப்பா வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த வந்து ஒரு ட்ரஸ்டபிலிட்டி வந்து அமேசான் வந்து நல்லாவே கிரியேட் பண்றாங்க. சரிங்களா? அதனால நீங்க நம்பி வொர்க் அவுட் பண்ணலாம். சரிங்களா? அதே மாரி அஃபிலியேட் மார்க்கெட்டிங்க ஒரு நல்ல மெத்தேட கத்துக்கோங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜில உட்காருங்க. சரிங்களா? ஸோ இந்த மாரி ஒரு ப்ராடக்ட்லாம் நான் எப்படி ஒரு டொமைன எடுத்து வொர்க் அவுட் பண்றது? ஒரு கன்டென்ட் ஸ்ட்ராட்டஜி எப்படி வொர்க் அவுட் பண்றது? இதுக்கு எப்படி அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்றதுன்றத நான் வந்து ஒரு 40 வீடியோல தமிழ்லயே ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லியிருக்கேன். என்னுடைய சின்ன ஒரு ஒரு பெய்ட் கோர்ஸ் சரிங்களா? ரூ. 1999 நீங்க 40 வீடியோஸ்ல ஒரு 4 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரத்தில இந்த கோர்ஸ படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? உங்களுக்கு ஒரு பேசிக்கா ஒரு ஒரு இந்த மாரி ஒரு ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து வொர்க் அவுட் பண்றதுக்கான ஒரு பேசிக் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஐடியாஸ் உங்களுக்கு வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த மாரி ஒரு நல்ல ப்ராடக்ட்ட எடுத்து நீங்க அழகா வொர்க் அவுட் பண்றீங்க. என்னுடைய ஸ்ட்ராட்டஜில வொர்க் அவுட் பண்றீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த ரூ. 1 எடுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் எடுத்துக்கும். சரிங்களா? எனவே எப்பயுமே யூசுவலா வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இன்னைக்கு நீங்க வொர்க் அவுட் பண்றீங்க. நாளைக்கு உடனே வந்து இன்கம் வந்துரும். நான் பில்லியனர், மில்லியனர் அதெல்லாம் வொர்க் அவுட் ஆகாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா போங்க எப்பயுமே. சரிங்களா? அந்த ரூ. 1 எடுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். பட் ரூ. 1 எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, உங்களுடைய இன்கம் அந்த கமிஷன் இன்கம் வந்து ஃப்ளோ ஆகறதுக்கு நெறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ நல்லா வொர்க் அவுட் பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாரி ஒரு நல்ல ப்ராடக்ட் எடுத்து நீங்க உண்மையிலேயே வொர்க் அவுட் பண்றது மூலியமா ஒரு பினான்சியல் ஃப்ரீடமான ஒரு லைஃப் ஸ்டைல்க்கு உள்ள வரதுக்கு நெறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி இந்த அமேசான் வீடியோ சீரிஸ்ல நெறைய ப்ராடக்ட்ட பார்க்குறோம். அதிலயும் ஹைலி டிமாண்டட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த வகையில இன்னொரு வீடியோல இன்னொரு அழகான ப்ராடக்ட்ட பார்க்கலாம். பை.